வெல்கம் டு மஸ்கட் தமிழ் கிச்சன். பூசணிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். இதை சக்கரை பூசணி, பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குழம்புக்கு தேவையான அளவு புளியை ஊற வச்சுக்கலாம். நான் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துருக்கிறேன். இதை வெந்நீரில் ஊற வச்சு இது ஊறினதுக்கு பிறகு இதை கரைச்சி புளிச்சாராக எடுத்துக்கிறணும். பூசணிக்காய் ஒரு பவுல் அளவு எடுத்துருக்கிறேன். இந்த பூசணிக்காவை தோலோடு நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்படி தோலோடு இருந்துச்சுன்னா தான் குழம்புல போட்டோன்னா கரைஞ்சி போகாமல் அப்படி துண்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இந்த அளவு எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறேன். அரை கப் அளவு தக்காளியும் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு செஞ்சிடலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் சூடு பண்ணியிருக்கேன். பேன் சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். புளிக்குழம்புங்கிறதுனால நல்லெண்ணெயில் செஞ்சால் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் இதில் தாளிக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் பொரிய ஆரம்பித்ததும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறணும். கடுகை எல்லாம் நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இதோடு சேர்த்துட்டு வதக்கணும். இது வதங்கும் போதே இதில் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வதக்கினா போதும். இதில் இப்போது நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. தக்காளி சீக்கிரத்திலே வெந்துடும். தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இந்த மாதிரி மசிகிற அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பூசணிக்காவை சேர்த்துடலாம். பூசணிக்காவை சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி கிளறி விட்டால் போதும். இது இதிலே வேகணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இதில் நம்ம மசால் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துக்கிறது 1 டீஸ்பூன் அளவு குவிச்சு அளந்த மிளகாய்த்தூள். அதே இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த மசாலையெல்லாம் எண்ணெயிலே கொஞ்சம் படுற மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறவு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதோடு சேர்த்துறணும். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இதோட சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கிறேன். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம ஒரு மசாலா இடித்து சேர்த்துக்க போகிறோம். இதில் 4லேருந்து 5 பூண்டும் 1 டீஸ்பூன் அளவு மிளகும் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இதை இந்த மாதிரி உரலில் சேர்த்து நல்லா நச்சுக்க போகிறேன். இடித்தது கொரப்பாக இருக்கணும். நல்லா அரைக்க வேணாம் பேஸ்ட் மாதிரி. இந்த மாதிரி இடித்து வச்சதை நம்ம கொதிச்சிட்ருக்கிற குழம்போடு சேர்த்துக்கிறணும். இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்க குழம்போடு சேர்த்துட்டேன். சேர்த்து இதை லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். பூண்டு மிளகோட பச்சை வாசம் கொஞ்சம் போனால் போதும். இந்த மாதிரி இதை ஒரு 5 நிமிஷம் சிம்லே வச்சு கொதிச்சிருக்கு. பூண்டு மிளகோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த புளிக்குழம்பு சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, உத்தப்பம் அது கூடவும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த புளிக்குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணிக்காயோட இனிப்பெல்லாம் அந்தளவுக்கு இந்த குழம்புல இருக்காது. இதில் நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள், மிளகெல்லாம் சேர்க்குறோம். அதனால் இது இனிக்கெல்லாம் அந்தளவுக்கு செய்யாது. ரொம்ப நல்லாயிருக்கும்.